ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ரொம்ப ஈஸியான ஒரு ஆப்கானி சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம். குக்கர் ஜார் எடுத்துருக்கோம், அதில் 250 கிராம் தயிர் ஆட் பண்ணியிருக்கோம், ஒரு 15 பீஸ் கேஷ்யூ ஆட் பண்ணியிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன். இப்போ வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதை அடுத்ததாக சிக்கன் எடுத்துருக்கோம், 300 கிராம் சிக்கன் மீடியம் பீசஸில் கட் பண்ணியிருக்கோம். சிக்கனில் நம்ம அந்த தயிரோட பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். கூடவே கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பிளாக் பெப்பர் 1 டீஸ்பூன், கசூரி மேத்தி ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கோம், ஃப்ரெஷ் க்ரீம் 1 கப் போடணும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனில் அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 1/2 மணி நேரத்துக்கு மேரினேட் பண்ணுறதுக்காக வச்சிடலாம். 1/2 மணி நேரத்துக்கு அப்புறம் கடாய் எடுத்துருக்கோம். கடாயில் ஃபஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கீ ஊற்றிக்கலாம். நெய் ஹீட் ஆன பிறகு சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். வெறும் சிக்கன் பீசஸ் மட்டும் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து 2 சைடுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஈச் சைடு ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணியிருப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இந்த சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணியிருப்போம் ஹை ஃப்ளேமில். அடுத்துதான் நம்ம சிக்கன் மேரினேட் பண்ண அந்த மசாலா வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ அந்த மசாலாவை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லிட்டை க்ளோஸ் பண்ணி இப்போ அந்த மசாலா நல்லா திக்கார வரை நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த சிக்கனை நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளோட ஆப்கானி சிக்கன் ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பரான ஒரு க்ரீமியான ஒரு ஆப்கானி சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஐ ஹோப் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ரெசிபியை சந்திக்கலாம். டில் தென் டேக் கேர், பை பாய்.